रे श्री कृष्ण चैतन्य प्रभु दया करो मोरे श्री कृष्ण चैतन्य प्रभु पतित पावन हेतु तव अवतारा पतित पावन हेतु तव अवतारा मुसमा पतिता प्रभु ना पाइबे आहारा मुसमा पतिता प्रभु ना पाइबे आहारा श्री कृष्ण चैतन्य प्रभु दया करो मोरे श्री कृष्ण चैतन्य प्रभु प्रभु नित्यानंद प्रेमानंद सुखी प्रभु नित्यानंद प्रेमानंद सुखी कृपा बलोकन करो आमी बोर तुगी कृपा बलोकन करो आमी बोर दुगी श्री कृष्ण चैतन्य प्रभु दया करो मोरे श्री कृष्ण चैतन्य प्रभु दया करो सीतापति अद्वैत गोसाई दया करो सीतापति अद्वैत गोसाई तव कृपा भले भाई चैतन्य निताय तव कृपा भले भाई श्री चैतन्य नित्याय श्री कृष्ण चैतन्य प्रभु दया करो मोरे श्री कृष्ण चैतन्य प्रभु स्वरूप सनातन रूप रघुना स्वरूप सनातन रूप रघुना पट जोगा श्री जीव प्रभु लोकनाथा पट जोगा श्री जीव प्रभु लोकनाथा श्री कृष्ण चैतन्य प्रभु दया करो मोरे श्री कृष्ण चैतन्य प्रभु दया करो श्री आचार्य प्रभु प्रभु श्रीनिवास दया करो श्री आचार्य प्रभु श्रीनिवास रामचंद्र संगे मागे नरोत्तम दास रामचंद्र संगे मागे नरोत्तम दास श्री कृष्ण चैतन्य प्रभु दया करो मोरे श्री कृष्ण चैतन्य प्रभु दया करो मोरे तुम बिना के दयालो जगत संसारे तुम बिना के दयालो जगत संसारे श्री कृष्ण चैतन्य प्रभु हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे
हरे कृष्ण माताजी, दंडवत प्रणाम to all. हरे कृष्णा. हरे कृष्णा प्रभु, प्रणाम. हरे कृष्णा माताजी. பூதனா வதத்துல பூதனா வதனம் பண்ணியாச்சு மாதாஜி. கிருஷ்ணரை இப்ப காப்பாற்றும்படி வேண்டா. அன்னை ஒவ்வொரு பாகமா இவர்கிட்ட விஷ்ணு கிட்ட வேண்டது. பூதனா killed சாப்டர் 6 முடிஞ்சிச்சா? முடிச்சா. அதுலதான் மாதாஜி 79ஆம் பக்கத்துல 2வது பேரால இருந்து படிக்கணும் மாதாஜி. ஓகே, நீங்க பூதனா கில்ட்ல இருந்து முதல்ல இருந்து படிச்சுக்கலாம். விடுங்க ஒரு 2 நிமிஷம். ஓகே மாதாஜி. பெஸ்ட் இல்லையா? சும்மா பாதியில எடுக்க முடியாது கதை. நான் கூட படிச்ச மாதிரி இருக்கும். ஐ மிஸ்ட் 1 கிளாஸ். அது எத்தனை தடவை கேட்டாலும் நல்லா இருக்கும் மாதாஜி எங்களுக்கு. ஓகே, பூதனா கில்ட். ஓகே ஓகே மாதாஜி. எஸ், வாசிங்க. யார்கிட்ட தமிழ் புக் இருக்கு? பூதனா வதம் புஷ்பா மாதாஜி. மகாராஜா. ஓகே மாதாஜி, வாசிங்க வாசிங்க. நீங்க வாசிக்கிறீங்களா மாதாஜி? 2 பேராகிராஃப் நீங்க படிங்க மாதாஜி, நான் அப்புறம் படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அத்தியாயம் 6, பூதனா வதம். நந்த மகாராஜா தன் ஊருக்கு திரும்பி கொண்டிருந்த போது கோகுலத்தில் இடையூறுகள் நேரக்கூடும் என்று வசுதேவர் எச்சரித்ததை பற்றி எண்ணிக்கொண்டிருந்தார். நிச்சயமாக அந்த எச்சரிக்கை நட்பு முறையில் தரப்பட்டது, பொய்யாக இருக்காது. அதில் ஏதோ உண்மை இருக்க வேண்டும் என்று நந்தர் எண்ணினார். எனவே அச்சம் மேலிட்டு அவர் புருஷோத்தமனான முழுமுதற் கடவுளை தியானித்தார். ஆபத்தில் இருக்கும் பக்தன் கிருஷ்ணரை எண்ணுவது மிகவும் இயல்பான செயல். ஏனெனில் அவனுக்கு வேறு புகழ் எதுவும் இல்லை. ஒரு குழந்தைக்கு ஆபத்து ஏற்படும் போது அது தாயிடமோ தந்தையிடமோ தஞ்சம் அடைகிறது. அது போலவே பக்தன் எப்போதும் புருஷோத்தமனான முழுமுதற் கடவுளிடம் சரணடைந்திருக்கிறான். குறிப்பான ஒரு ஆபத்தை எதிர்நோக்கும் போது அவன் விரைவாக இறைவனை நினைக்கிறான். தனது அசுர அமைச்சர்களை கலந்து ஆலோசித்த பின் கோரமான வழிகளில் சிறு குழந்தைகளை கொல்லும் செய்வினையை அறிந்த பூதனா என்னும் சூனியக்காரியை அழைத்து நகரங்களிலும் கிராமங்களிலும் மேய்ச்சல் நிலங்களிலும் உள்ள குழந்தைகளை கொல்லும்படி கம்சன் உத்தரவிட்டான். இத்தகைய சூனியக்காரர்கள் கிருஷ்ணரின் புனித நாமம் உச்சாரணம் செய்யப்படாத அல்லது கேட்கப்படாத இடங்களில் மட்டுமே தம் செய்வினையை நிறைவேற்ற முடியும். கிருஷ்ணரின் புனித நாமம் பேசப்படும் இடங்களில் அது கவனமின்றி இருந்தாலும் கூட சூனியக்காரர்கள், பேய்கள், துர்ச்சம்பவங்கள் போன்றவை எல்லாம் உடனே விலகி போகும் என்று கூறப்படுகிறது. கிருஷ்ணரின் புனித நாமம் மிகுந்த அக்கறையுடன் உச்சாரணம் செய்யப்படும் இடங்களில், அதுவும் முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணர் தாமே வசித்த விருந்தாவனத்தில் இது நிச்சயமான உண்மை. எனவே நந்தரின் சந்தேகங்கள் அவர் கிருஷ்ணரிடம் கொண்டிருந்த அன்பின் காரணமாக எழுந்தவை. பூதனா சில சக்திகளை பெற்றிருந்தாலும் உண்மையில் அவளின் நடவடிக்கைகள் காரணமாக பெரும் அபாயம் எதுவும் நேர்வதற்கு வாய்ப்பு இருக்கவில்லை. இப்படிப்பட்ட சூனியக்காரிகள் கேசரி என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் ஆகாயத்தில் பறக்கக்கூடியவர்கள் என்பது பொருள். இந்தியாவின் வடமேற்கு பகுதியின் உட்பிரதேசங்களில் இந்த சூனியக்கலை இப்போதும் பழக்கத்தில் உள்ளது. வீழ்த்தப்பட்ட மரத்தில் கிளைமேல் உட்கார்ந்து கொண்டு இவர்கள் இடம் விட்டு இடம் பறந்து செல்ல முடியும். பூதனா இந்த சூனிய கலையை அறிந்திருந்ததால் பாகவதத்தில் அவள் கேசரி என்று அழைக்கப்படுகிறாள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஐ திங்க் இதுல எல்லாமே டைரக்ட் மீனிங் தான். ஸோ பூதனா வாசுதேவர் வசுதேவரை நந்த மகாராஜா சந்தித்த பிறகு அவர் ஊர் திரும்பிக் கொண்டிருக்கிறார் இல்லையா? சோ அப்பொழுது அங்கே ஏதோ விபரீதம் நடக்க போகின்றது என்பதை உணர்ந்த வசுதேவர் நந்த மகாராஜாக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். சோ அப்போ அவருடைய எச்சரிக்கையை கேள்விப்பட்ட பிறகு அவருக்கும் உள்ளுக்குள்ள ஒரு தோன்றது. சோ பக்தர்கள் எப்பொழுதுமே பகவானை தஞ்சம் அடைவார்கள் இல்லையா? யாராக இருந்தாலும் அவர்கள் யாரிடத்தில் தாழ் பணிந்திருக்கிறார்களோ அவர்களிடம் தஞ்சம் அடைவது கண்டிப்பாக நிகழக்கூடிய ஒன்று இல்லையா? சோ பௌதிகவாதிகள் அவரவர்கள் யார் தஞ்சமோ அந்த இடத்துல சென்று விடுவார்கள். ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் வெறும் கடவுளை மட்டுமே அவர்கள் முதலில் நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதுதான் வித்தியாசம் ஆக்சுவலி. சோ இந்த பூதனா எப்படிப்பட்டதுன்னா, இந்த இஸ் ஹேவிங் ஆர்ட் ஆஃப் விச்சட் கிராஃப்ட் பிராக்டிஸ் பை சம் உமன். இப்பயும் நார்த் வெஸ்ட் இந்தியால இந்த மாதிரியான செயல்கள் இருக்கிறதா. கேச்சரி அப்படிங்கிறது அந்த மாதிரி ஆளுங்களுக்கு கேச்சரி என்று சொல்வார்கள். சோ அதாவது பறக்கிறது இந்த மாதிரியான நிலையில இருக்கு. கேன் ஃப்ளை இன் த ஸ்கை. அப்படிப்பட்ட பவர்ஸ் எல்லாமே வச்சுட்டு இருக்கக்கூடியவங்க இப்பயும் இருக்கிற மாதிரி சொல்லப்படுகின்றது. எஸ், நெக்ஸ்ட் பிரேமா மாதாஜி 2 பேராகிராஃப் வாசிங்க.
நந்த மகாராஜாவின் அரண்மனை இருந்த கோகுல பகுதிக்குள் பூதனா அனுமதியின்றி பிரவேசித்தாள். தன்னை ஒரு அழகிய பெண்ணாக உருமாற்றிக் கொண்டு அன்னை யசோதையின் வீட்டிற்குள் அவள் நுழைந்தாள். எடுப்பான இடுப்பும் அழகிய உயர்ந்த மார்பும் காதணிகளும் மலர்கள் சூடிய கேசமும் அவளது அழகை எடுத்துக்காட்டின. இடை சிறுத்திருந்ததால் அவள் மிக அழகாக தோன்றினாள். அழகிய பார்வைகளாலும் புன்னகையுடன் கூடிய முகத்தாலும் அவள் பிருந்தாவன வாசிகளின் உள்ளத்தை கொள்ளை கொண்டாள். இலக்குமியே கையில் தாமரை பூவுடன் விருந்தாவனத்திற்கு வந்திருப்பதாக ஏதுமறியாத கோபியர்கள் எண்ணினார்கள். அவள் தனது கணவரான கிருஷ்ணரை நேரில் காண வந்திருப்பதாக அவர்கள் எண்ணினார்கள். அவளின் நேர்த்தியான அழகின் காரணமாக யாரும் அவளை தடுக்கவில்லை. எனவே அவளால் நந்த மகாராஜாவின் அரண்மனைக்குள் எளிதில் புக முடிந்தது. பல குழந்தைகளை கொண்டிருந்த பூதனா கிருஷ்ணராகிய குழந்தை ஒரு சிறு படுக்கையில் கிடந்ததை கண்டாள். அக்குழந்தை இணையற்ற சக்திகளை தன்னில் மறைத்து கொண்டிருந்ததை அவள் உடனடியாக உணர்ந்தாள். பிரபஞ்சம் முழுவதையும் உடனடியாக அழிக்கக்கூடிய சக்தி இக்குழந்தையிடம் உள்ளது என்று பூத்தனா எண்ணினாள். பூத்தனா இவ்வாறு புரிந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. புருஷோத்தமன் என்னும் முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணர் ஒவ்வொருவருக்கும் தேவையான அறிவை அளிக்கிறார், மறதியையும் அவரே ஏற்படுத்துகிறார் என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. நந்த மகாராஜாவின் அரண்மனையில் தான் பார்த்து கொண்டிருந்த குழந்தை புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுளை என்று பூத்தனா உடனடியாக தெரிந்து கொண்டாள். ஒரு சிறு குழந்தையாக அவர் படுத்திருந்தார். அதனால் அவர் சக்தியில் குறைந்திருக்கிறார் என்பதற்கு இல்லை. கடவுள் வழிபாடு கடவுளுக்கு மனித பண்புகளை கற்பிக்கிறது என்று பௌதிக கோட்பாடு சரியானது அல்ல. தியானத்தினாலும் தவங்களினாலும் எந்த உயிர் வாழியும் கடவுளாக முடியாது. கடவுள் எப்போதும் கடவுளே. குழந்தை கிருஷ்ணர் வளர்ச்சி அடைந்த இளைஞனுக்கு சமமான முழுமையை உடையவர். உயிர் வாழி முன்பு கடவுளாக இருந்தார் என்றும் இப்போது மாயையில் மூழ்கி இருக்கிறார் என்ற மாயாவாதி கொள்கை போதிக்கிறது. எனவே அவர் தற்போது கடவுளாக இல்லை, ஆனால் மாயையிலிருந்து விடுதலை பெற்றதும் மீண்டும் கடவுளாகிறார் என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த கோட்பாடு நுண்ணிய உயிரினங்களுக்கு பொருந்தாது. உயிர்வாழிகள் முழுமுதற் கடவுளின் நுண்ணிய பகுதிகள் அல்லது அந்த உன்னத நெருப்பின் சிறு பொறிகள். ஆனால் அவர்கள் மூல நெருப்பான கிருஷ்ணராக மாட்டார்கள். தேவகி வசுதேவரின் மனையில் தோன்றிய பொழுதிலிருந்தே அவர் புருஷோத்தமனான முழுமுதற் கடவுளாகவே திகழ்ந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இந்த இடத்துல பூத்தனா இப்போ கோகுலத்துக்குள்ள நுழையிறார். ஸோ அவளுடைய ரூபம் அழகான ரூபமாக இருக்கின்றது. அதனால அங்க இருக்கவங்க யாருக்குமே டவுட் வரல. சோ அழகான ஒரு அம்சமா இருக்கிறவங்களை பார்த்தா லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கின்றதே என்று சொல்ல தோன்றும். அந்த மாதிரி அங்க இருக்கக்கூடிய கோபியர்கள் எல்லாம் நினைக்க ஆரம்பிக்கிறாங்க இல்லையா. சோ அந்த வகையில நந்த மகாராஜாருடைய அந்த இதுக்கு உள்ளே நுழைகின்றாள் அவள். அவங்களுடைய அதாவது அவங்களுடைய வீட்டுக்குள்ள நுழைகின்றாள். சோ மேலும் அங்கே பகவான் படுத்திருக்கார். அதாவது சிறு பிள்ளை தானே என்று நினைக்கலாம். ஆனால் பூதனாவுக்கு அவளால புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த குழந்தை மிகவுமே ஆற்றலை பெற்றிருக்கின்றது, இந்த பிரபஞ்சத்தையே அழிக்க வல்லது அப்படிங்கிற அந்த உணர்வு பூதனாவுக்கு தோன்றுகின்றது. சோ அதனால பகவான் எந்த நிலையில் இருந்தாலுமே, அவர் எந்த ரூபத்தில் இருந்தாலும் இல்லையா, அந்த ரூபத்தில் இருந்தாலும் அவருடைய ஆற்றல் என்பது எப்பொழுதுமே உண்டு. அதனால அந்த ரூபம் மாயை இல்ல, அவர் இப்பொழுது இந்த பாத்திரத்தை ஏற்று வந்திருக்கின்றார், இப்படி எல்லாம் நம்ம நினைக்கிறது, பௌதீக கண்ணோட்டத்துல நினைக்கிறது மிக மிக தவறானதாகும். அவர் வேறு, நாம வேறு. நாம் என்றைக்குமே தெய்வீகமான குணங்களை பெற்றிருந்தாலும் ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிற ஒரு நிலைதான் நம்மளால, தெய்வீகம் உள்ள ஒரு மனிதராக தான் நம்ம கருதப்படுவோமே ஒழிய நாம கடவுள் ஆகவே முடியாது. காட் இஸ் ஆல்வேஸ் காட். அந்த பொசிஷனை யாருக்குமே கொடுக்க முடியாது. த லிவிங் என்டிட்டிஸ் ஆர் மைன்யூட். நாம் எல்லாருமே அவரிடம் தோன்றிய பின்ன பகுதிகள் தான் இல்லையா, ஒரு சிறு பொறி போன்றவர்கள். அதனால cannot be covered by மாயா. அதனால so these sparks can be covered by the influence. நம்ம இந்த சிறு பொறிகள் எல்லாமே இந்த 24 பண்புகளால மறைக்கப்பட்டிருக்கு நமக்கு இல்லையா. ஆனால் ஒரிஜினல் ஃபயர் யாருன்னா பகவான். அவரை என்றைக்குமே அந்த மாதிரி பார்க்க முடியாது. அதனால கிருஷ்ணா இஸ் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஈவன் ஃப்ரம் த பிகினிங் ஆஃப் ஹிஸ் அப்பியரன்ஸ் இல்லையா, இந்த ஹவுஸ் ஆஃப் த வசுதேவா அண்ட் தேவகி. தேவகி மற்றும் வசுதேவர் அவர் கையில இருக்கும் பொழுது கூட அவர்
இந்த சுப்ரீம் பர்சனாலிட்டி காடா தான் இருந்தார். 4 கைகளோட தான் தோன்றினார். அதுக்கப்புறம் தேவகி தாயார் கேட்டுக்கொண்டதற்கென்க 2 கைகளோட அவர் வந்து மீண்டும் மாறினார் இல்லையா? எஸ். அடுத்து யாரு? யார் சிறு குழந்தையின் இயல்பை ஒட்டி கிருஷ்ணர் தம் கண்களை மூடிக்கொண்டார். இப்படி அவர் கண்களை மூடிக்கொண்டதை பக்தர்கள் பலவிதமான கோணங்களில் இருந்து விமர்சிக்கிறார்கள். பல குழந்தைகளை கொண்டுவிட்டு இப்போது தன்னை கொல்ல வந்திருக்கும் பூதனாவின் முகத்தை அவர் பார்க்க விரும்பவில்லை என்று சிலர் கூறுகிறார்கள். மற்றும் சிலர் கிருஷ்ணர் அவளுக்கு அசாதாரணமான செய்தி எதையோ தந்து கொண்டிருந்ததால் அவள் பயப்படாமல் இருக்கும்படி தன் கண்களை மூடிக்கொண்டிருந்தார் என்று கூறுகிறார்கள். மற்றும் சிலரின் விளக்கமாவது அசுரர்களை அழித்து பக்தர்களை காப்பாற்றுவதற்காக கிருஷ்ணர் தோன்றினார். இது பகவத்கீதை பரித்ராணா சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் என்று கூறப்படுகிறது. முதலில் கொல்லப்பட்ட அசுரன் ஒரு பெண். வேத நியமங்களின்படி பெண் பிராமணர்கள், பசு, குழந்தை ஆகியவற்றை கொல்வது கூடாது. பூதனா என்னும் அறிக்கையை கிருஷ்ணர் கொல்ல வேண்டியது அத்தியாவசியம் ஆயிற்று. வேத சாஸ்திரப்படி ஒரு பெண்ணை கொல்வது கூடாதாகையால் கண்ணை மூடிக்கொள்வதை தவிர கிருஷ்ணருக்கு வேறு வழி இல்லை. கிருஷ்ணர் பூதனாவை தனது செவிலியாக கருதினார். எனவே கண்களை மூடிக்கொண்டார் என்பது மற்றொரு விளக்கம். கிருஷ்ணருக்கு பாலூட்ட பூதனா வந்தால் பூதனா தன்னை கொல்ல வந்திருப்பதை அறிந்தும் கிருஷ்ணர் அவளை தன் செவிலியாக, அதாவது தாயாக கருதினார். வேத கருத்துக்களின்படி 7 வகையான தாய்மார்கள் உள்ளனர். உண்மையான தாய் குருவின் மனைவி, அரசரின் மனைவி, பிராமணனின் மனைவி, பசு, செவிலி, பூமி தாய். பூதனா தன்னை மடியில் எடுத்து பாலூட்ட வந்ததால் கிருஷ்ணர் அவளை தன் தாய்மார்களில் ஒருத்தியாக ஏற்றுக்கொண்டார். அவர் கண்களை மூடிக்கொண்டதற்கு மற்றொரு காரணமாக இது கூறப்படுகிறது. செவிலியான தாயை அவர் கொல்ல வேண்டியதாயிருந்தது. ஆதலால் அவர் தன் வளர்ப்பு தாயை கொண்டதற்கும் உண்மையான தாய் அல்லது வளர்ப்பு தாயான யசோதையிடம் அன்பு செலுத்தியதற்கும் வேறுபாடு இல்லை. பூதனாவும் தாயாகவே கருதப்பட்டு யசோதைக்கு சமமான மதிப்பை பெற்றார் என்று வேதங்கள் தரும் தகவல்களிலிருந்து அறியப்படுகிறது. ஜட ஒளிகளிலிருந்து யசோதைக்கு முக்தி அளிக்கப்பட்டது போலவே பூதனாவுக்கும் முக்தி அளிக்கப்பட்டது. குழந்தை கிருஷ்ணர் கண்களை மூடியவுடன் பூதனா அவரை தன் மடியில் எடுத்துக்கொண்டாள். மரணத்தை குழந்தையாக மடியில் தாங்கி இருப்பதை பூதனா உணரவில்லை. பாம்பை கயிறென்று தவறாக காண்பவன் மரணத்துக்கு ஆளாகிறான். அதுபோலவே கிருஷ்ணனிடம் வருவதற்கு முன்பு பூதனா பல குழந்தைகளை கொண்டிருந்தாள். ஆனால் இப்போது அவள் தன்னை கொல்லக்கூடிய பாம்பை தாங்கி இருந்தாள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப அழகான விளக்கம் இந்த இடத்துல. சோ கிருஷ்ணா showed the nature of வந்து எப்படின்னா போன ஜென்மத்துல இதுல வாமனரா மகாபலியோட மகளா இருந்த மாதாஜி. அவர் வந்து அந்த அரசவைக்கு வரும் பொழுது வாமனரை பார்த்து எனக்கு இப்படியான ஒரு அழகான குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறார். அதுக்கப்புறம் அவரை வந்து மகாபலிய வந்து வாமனர் ரொம்ப கஷ்டப்படுத்தின உடனே இந்த மாதிரி ஒரு குழந்தை எனக்கு வேண்டவே வேண்டாம், இப்படி பிறந்த அந்த குழந்தைக்கு நான் வந்து விஷம் கொடுத்து கொன்னுடுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். அப்ப பகவான் சொல்ல உனக்கு 2மே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாரு மாதாஜி. அப்புறம்தான் பூத்தனவா பிறந்து விஷமும் கொடுக்குறா, கொல்லவும் படுறா மாதாஜி. அந்த பாலவும் கொடுக்குறா, அதுக்கு போல கொல்லவும் படுறா மாதாஜி. ஓகே ஓகே, thank you Mataji for your good explanation. So on the interlinking point, okay, so closing the eyes is interpreted and studied in different ways by the devotees இல்லையா? அதாவது யாரையுமே கொல்லக்கூடிய இது வந்து பக்தர்களுக்கு அத்தகைய புத்தி இருக்காது இல்லையா? சோ பகவான் வந்து தெய்வீக இயல்பு கொண்டவர் இருந்தாலும் தன்னை கொல்ல வந்தவளை அவள் ஏற்றிருக்கக்கூடிய பாத்திரம் என்ன? ஒரு செவிலித்தாய் பாத்திரம், நர்ஸ் இல்லையா? சோ அந்த விதத்துல பார்க்கும் பொழுது தாய்க்கு அப்புறம் ஒரு செவிலி தாயை தான் வந்து பார்ப்பாங்க. சோ தன்னை வந்து யார் வந்து பாதுகாக்கிறாங்களோ அவங்கள வந்து. சோ பகவான் இந்த பிரபஞ்சத்தில் தோன்றியதும் வந்து பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே இல்லையா? யுகந்தோறும் நான் தோன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டார். பக்தர்களை ரட்சிப்பதற்காக தான் பகவான் அவதரிக்கின்றார். அவ்வாறு அவர்கள் ரட்சிக்கக்கூடிய அந்த
அதற்கான செயலில் அவர் ஈடுபடும் பொழுது அதர்மத்தை அழித்து தர்மத்தையும் வந்து நிலைநாட்டுகின்றார். சோ பெண்கள் என்பவர்கள் வந்து நம்ம வந்து பாதுகாக்க வேண்டும், அவர்களை கொல்லக்கூடாது. அதாவது பெண் மற்றும் பிராமணன், பசு மற்றும் குழந்தை இது எல்லாமே என்றைக்குமே கொல்லக்கூடாது. அது மகாபாதக செயல்கள்ல வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால்தான் வந்து அது எப்பவுமே வந்து ஃபோர்பிடன், செய்யக்கூடாத ஒரு செயல்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒன்று. அதனால பகவானும் வந்து வேற வழி இல்லை, அவள் பெண் உருவத்துல வந்திருக்கான். முதல் டிமன் யாரு? பூத்தனா தான் இல்லையா, கொல்லப்படுவது சாஸ்திரங்கள் பிரகாரம். அதனால் அவர் வந்து கண்ணையே மூடிக்கொள்கின்றார். சோ குழந்தை கிருஷ்ணரை எடுத்து அவள் வந்து என்ன செய்யறா, தன்னுடைய மடி மீது வைக்கிறாள், ஆக்சுவலி பாலை கொடுக்கணுன்றதுக்காக. சோ அவளுக்கு தெரியல, எத்தனையோ குழந்தைகளை கொன்று விட்டு வந்த அவள் சோ தான் இந்த குழந்தையிடம் மரணம் அடைய போகின்றோம் என்று அவளுக்கு தெரியவில்லை. அதாவது பாம்புக்கும் கயிற்றுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் தெரியாமல் பாம்பை கயிறாக எடுத்து எண்ணிக்கொண்டு நாம் உபயோகப்படுத்தினால் என்ன ஆகும்? தப்புன்னு அது கொத்தத்தான் செய்யும் இல்லையா? அது போல பகவானை வந்து இந்த இடத்துல ஒரு சாதாரண குழந்தையாக எண்ணிக்கொண்டு இந்த பூத்தனா வந்து எடுத்து அதாவது பால் கொடுக்கணும்னு நினைக்கிறான். ஆனா உண்மையிலே அதன் மூலியமாக அவள் வந்து மரணத்தை வந்து ஏற்க போகிறாள் என்ற உண்மை வந்து அவளுக்கு அப்பொழுது தெரியாது. இந்த இதுல வந்து நம்ம வந்து 7 அதாவது 7 விதமான தாய்மார்கள் உண்டு வேத சாஸ்திரங்கள் பிரகாரம். குருவினுடைய மனைவி, அரசனுடைய மனைவி, ஒரு பிராமணனுடைய மனைவி, பசு, அடுத்து வந்து செவிலித்தாய், அடுத்து வந்து நம்மளுடைய மத பூமி இல்லையா, நம்முடைய சொந்த தாயும் கூட. சோ இந்த 7 விதமான தாய்மார்கள் வந்து இந்த பூமி தாய்க்கு, ஆனால்தான் நம்ம பூமிக்கு பூஜை செய்யறோம் இல்லையா? So because Putana came here to take Krishna on her lap, to offer her breast milk to be sucked by him, she was accepted by Krishna as one of his mothers இல்லையா? தாய் ஸ்தானத்துக்கு வந்து அவர் வந்து அவளை ஏற்கிறார்கள். சோ அதனால ஃபாஸ்டர் மதர், அதாவது வளர்ப்பு தாய் யசோதை இல்லையா, தன்னுடைய உண்மையான தாய் தேவகி, அது மாதிரி வந்து பூத்தனாவையும் ஒரு தாயாகவே வந்து கிருஷ்ணர் வந்து, அதனால்தான் அவளுக்கு மோட்சமும் கிடைச்சது. யசோத தாயாருக்கு வந்து பணிவிடை செய்யறதுல வந்து இருக்கிறதா, வந்து கோலோகத்துல இருக்கிறதா நம்ம வந்து படிச்சுன்னு இருக்கோம். அதனால when the baby Krishna closed his eyes, Putana took him on her lap. She did not know that she was holding a death, அதாவது மரணத்தின் ரூபத்தில் இருக்கக்கூடிய மரணம் பகவான் மூலியமா நிகழப்போகின்றது, குழந்தை ரூபத்தில் இருக்கக்கூடிய பகவான் மூலியமா நிகழப்போகின்றது என்று உண்மை அவளுக்கு தெரியாது. if a person mistakes a snake for a rope, he dies only இல்லையா? அதனால எதையுமே வந்து அலசி ஆராயணம். பூத்தனா had killed so many babies இல்லையா, நிறைய குழந்தைகளை கொன்றாள். அதே போலதான் இதுவும் என்று நினைத்து கொண்டு அவள் வந்து குழந்தையை வந்து கையில எடுத்துக்கிறான். சோ அடுத்து யார் வாசிக்கிறேன்? ஒரு நிமிஷம் இருங்க. குழந்தை கிருஷ்ணரை மடியில் வைத்துக் கொண்ட போது யசோதையும் ரோஹிணியும் அங்கிருந்தார்கள். ஆனால் அவள் மிகவும் அழகாக அலங்கரித்து கொண்டிருந்ததாலும் தாயன்புடன் நடந்து கொண்டதாலும் அவளை அவர்கள் தடுக்கவில்லை. அழகு செய்யப்பட்ட உரையினுள் இருக்கும் அவள் என்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. பூத்தனா மிகவும் சக்தி வாய்ந்த விஷத்தை தன் மார்பில் பூசிக்கொண்டிருந்தார். குழந்தையை மடியில் எடுத்தவுடன் மார்பு காம்பை குழந்தையின் வாயில் அழுத்தினார். மார்பை உறிஞ்சியதும் குழந்தை இறந்துவிடும் என்று நினைத்தார். ஆனால் குழந்தை கிருஷ்ணர் கோபத்துடன் மிக வேகமாக காம்பை பற்றினார். விஷம் கலந்த பாலுடன் அவளின் உயிரையும் சேர்த்து உறிஞ்சினார். அதாவது கிருஷ்ணரை உறிஞ்சிக் கொண்டு அவள் விருப்பத்தை பூர்த்தி செய்தார். ஆனால் அவள் தனது அரக்கத்தனத்தை மேலும் செயல்படுத்தாமல் இருப்பதற்காக அவளை உடனே கொண்டார். அந்த அரக்கி கிருஷ்ணரால் கொல்லப்பட்டமையால் முக்தி பெற்றார். அவளது உயிர் மூச்சை கிருஷ்ணர் உறிஞ்சியதால் பூத்தனா தரையில் விழுந்து கைகளையும் கால்களையும் அகல பரப்பிக் கொண்டு, குழந்தையே என்னை விட்டுவிடு என்று அரற்றினாள். அவள் உரத்த குரலில் அழுது வியர்த்து போனதால் அவளின் உடல் முழுவதும் ஈரமாயிற்று. பலமாக அலறியபடி அவள் உயிர் நீத்த போது பூமியிலும் ஆகாயத்திலும் எல்லா திசைகளிலும் பயங்கரமான அதிர்வு ஏற்பட்டது. இடிகள் விழுவதாக மக்கள் எண்ணினார்கள். பூதனா எனும் சூன்யக்காரியின் தேசம் கலைந்து அவளின் அரக்கி உருவம் வெளிப்பட்டது.
அவள் அச்சந்தரும் தனது வாயை திறந்து கைகளையும் கால்களையும் விரிய பரப்பினாள். இந்திரனின் வஜ்ராயுதத்தால் தாக்கும் விராடாசுரனை போல் அவளின் நீண்ட தலைமயிர் உடலெங்கும் விரிந்து கிடந்தது. வீழ்ச்சி அடைந்த உடல் 12 மைல்கள் நீளம் வரை எட்டி வழியிலிருந்த மரங்களை எல்லாம் தகர்த்தது. மழை போன்ற அவளது உடலை கண்டவர்கள் பிரமித்து போனார்கள். அவளின் பற்கள் உளப்பட்ட தெருக்களைப் போலவும் நாசித்வாரங்கள் மலை குகைகளைப் போலவும் தோற்றமளித்தன. அவளின் மார்பகங்கள் சிறு குண்டுகளைப் போலவும் முடி அகன்ற சிவப்பான செடி புதர்களைப் போலவும் காணப்பட்டன. அவளின் கண்கள் ஆழமற்ற கிணறுகளைப் போலவும், இரு தொடைகளும் ஒரு ஆற்றின் இரு கரைகள் போலவும், இரு கைகளும் பலமாக கட்டப்பட்ட பாலங்களைப் போலவும், வயிறு காய்ந்து போன ஏரி போலவும் காணப்பட்டன. இதனை கண்ட ஆயர்களும் ஆய்ச்சியரும் வியப்பும் பிரமிப்பும் அடைந்தார்கள். அவள் விழுந்ததினால் ஏற்பட்ட பேரொளி அவர்களது மூளைகளையும் காதுகளையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ குழந்தை கிருஷ்ணர் அவளுடைய அதாவது பாலை மாத்திரம் அந்த விஷத்தையும் சேர்த்து அவளுடைய உயிரையும் சேர்த்து பருகி விட்டார். அவர் இழுத்துட்டார் இல்லையா? சோ அதனால அவள் கத்த ஆரம்பிச்சாள். சோ என்னை விட்டு விடு குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் எவ்வாறு அதாவது இந்திரனுடைய வஜ்ராயுதம் இல்லையா? வஜ்ராயுதம் தான் ஏதோ அதனால் ஏற்பட்ட இதுதான் சப்தம் இதுன்னு நினைச்சுக்கிறாங்க இங்க இருக்கக்கூடிய ஆயர்களும், அதுக்கப்புறம் அந்த ஆய்ச்சிகளுமே ஆனா குழந்தை கிருஷ்ணர் அந்த ஒரே உறிஞ்சில முழுவதுமாக அவளை அதாவது மரணப்படுக்கைக்கு தள்ளிவிட்டார் ஆக்சுவலி. சோ அவளுடைய உடல் பாகங்களை பற்றி இந்த பேராகிராஃப்ல சொல்லப்பட்டிருக்கு. அது நம்ம மீண்டும் படிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. எஸ், நெக்ஸ்ட் மல்லிகா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பூதனாவின் மடியில் குழந்தையான கிருஷ்ணர் பயமின்றி விளையாடி கொண்டிருந்ததை கண்ட கோபியர் விரைந்து அவரை தூக்கி கொண்டார்கள். அன்னை யசோதா, ரோஹிணி மற்றும் வயதில் பெரியவர்களான கோபியர்கள் பசுவின் வாளை பிடித்து குழந்தையின் உடலை சுற்றி திருஷ்டி கழித்தார்கள். பசுவின் சிறுநீரால் குழந்தையை குளிப்பாட்டினார்கள். கன்றுகளின் பாத தூளிகளை குழந்தையின் உடல் மீது தூவினார்கள். இவையெல்லாம் கிருஷ்ணருக்கு மேலும் இடர்கள் வராமல் பாதுகாப்பதற்காக செய்யப்பட்டன. குடும்பத்தில் பசு எவ்வளவு முக்கியமான இடம் வகிக்கிறது என்பதை இந்நிகழ்ச்சி தெளிவாக எடுத்து காட்டுகிறது. சமுதாயத்துக்கும் உயிரினங்களுக்கும் பசுக்கள் எவ்வளவு அத்தியாவசியமானவை என்பதையும் குறிக்கிறது. கிருஷ்ணரின் பரமான தேகத்துக்கு எத்தகைய பாதுகாப்பும் தேவையில்லை. ஆனால் பசுவின் முக்கியத்துவத்தை நாம் உணரும்படியாக அவரது உடல் பசுவின் சாணத்தால் பூசப்பட்டு பசுவின் சிறுநீரால் கழுவப்பட்டு பசுக்களின் பாத தூளிகளால் தெளிக்கப்பட்டது. புனிதப்படுத்துவதற்கான நிகழ்ச்சிக்கு பிறகு கோபியர் அன்னை யசோதா மற்றும் ரோஹிணியின் தலைமையில் கிருஷ்ணரின் உடலை எல்லா தீங்குகளினின்றும் காப்பாற்றுவதற்காக விஷ்ணுவின் 12 நாமங்களை ஜெபித்தார்கள். அவர்கள் கை கால்களை கழுவி கொண்டு 3 முறை தண்ணீர் உறிஞ்சினார்கள். மந்திரங்களை உச்சாடனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு செய்வது வழக்கம். அவர்கள் பின்வருமாறு உச்சாடனம் செய்தார்கள். அன்புள்ள கிருஷ்ணா, மணிமான் என அழைக்கப்படும் பகவான் உனது தொடைகளை காப்பாற்றட்டும். யஞர் என்று அறியப்படும் விஷ்ணு உமது கால்களை காப்பாற்றட்டும். அச்சுதர் உமது கைகளையும், ஹயக்ரீவர் உமது வயிற்றையும், கேசவர் உமது இதயத்தையும், விஷ்ணு உமது கரங்களையும், உருக்கிரமர் உமது முகத்தையும், ஈஸ்வரர் உமது தலையையும், சக்கரதார் உமது முன்பாகத்தையும், கதாதரர் உமது முதுகையும், கையில் வில்லேந்திய மதுசூதனன் உமது கண் பார்வையையும், விஷ்ணு தனது சங்கினால் உமது இடது புறத்தையும், உபேந்திரராகிய முழுமுதற் கடவுள் மேலிருந்தும் தாரக்ஷியர் பூமிக்கு கீழிருந்தும், கலாதரர் எல்லா பக்கங்களிலிருந்தும், கிருஷிகேசர் என பெயர் பெற்ற முழுமுதற் கடவுள் உமது புலன்களையும், நாராயணர் உமது மூச்சையும், ஸ்வேத தீபத்தின் அதிகாரியான நாராயணர் உமது இதயத்தையும், யோகேஸ்வரர் உமது மனத்தையும், பிரஷ்னிகர்பர் உமது புத்தியையும், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் உமது ஆத்மாவையும் காப்பாற்றட்டும். நீர் விளையாடும் போது கோவிந்தர் உம்மை எல்லா பக்கங்களிலிருந்தும் காப்பாற்றட்டும். நீர் உறங்கும் போது மாதவர் எல்லா அபாயங்களிலிருந்தும் உம்மை காப்பாற்றட்டும்.
நீர் செயல்படும் போது விழுந்து விடாமல் வைகுண்டத்தின் அதிபதி உம்மை காப்பாற்றட்டும். நீர் உட்கார்ந்திருக்கும் போது வைகுண்டாதிபதி உமக்கு எல்லா பாதுகாப்புகளையும் அளிக்கட்டும். நீர் உண்ணும் போது எங்கங்களின் அதிபதி உம்மை காப்பாற்றட்டும். ஹரே கிருஷ்ணா. எஸ், இதுவும் வந்து அவர்களுடைய ரட்சணைக்கான, அதாவது அவருடைய உடல் பாகங்கள் ஒவ்வொரு அங்கத்திற்கும் வந்து எந்தெந்த, அதாவது பகவானுடைய அந்த ரூபம் எக்ஸ்பான்ஷன்ஸ் இல்லையா, சோ அந்த நிலையிலிருந்து அதாவது கதாதரா ப்ரொடெக்ஷன், மதுசூதனா, சக்கரதாரா, இதெல்லாமே பகவானுடைய நாமங்கள் தான். உருக்ரமா, நாராயணா, ரிஷிகேஷா, சோ மாதவா, கோவிந்தா, யோகேஸ்வரா, யக்னேஸ்வரா, வைகுண்டா, சோ இவங்க எல்லாருமே வந்து ஒரு ஒரு அங்கத்திற்கும் கிருஷ்ணருடைய அந்த சிறு பிராயத்துல குழந்தை கிருஷ்ணருக்குடைய அங்கத்துல வந்து ஒவ்வொரு அங்கத்திலையுமே அவர்கள் தங்கியிருந்து அவர் ரட்சிக்கணும்ன்றதுக்கான பிரார்த்தனைகள் வந்து ரோஹிணியும் மற்றும் வந்து யசோத தாயார் இருவரும் செய்வதாக இந்த பேராகிராஃப்ல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. மேலும் அதனுடைய முந்தைய பேராகிராஃப்ல பார்க்கும் பொழுது குழந்தை கிருஷ்ணர் அங்கு அவ்வளவு பெரிய பூதமா இருக்கக்கூடிய அவள் மரணித்திருப்பதை பார்த்து குழந்தை அவதானே வச்சுட்டு இருந்தா என்ன ஆயிருக்குமோன்ற அந்த பயம். ஆனால் அவளுக்கு அந்த குழந்தை ரூபத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணருக்கு எந்த அமங்கலமான நிகழ்ச்சிகள் அதாவது நடந்து விடக்கூடாது என்பதற்காக இது நம்ம வீட்டு முன்னாடி கூட அதாவது பசுனுடைய சாணம், அடுத்து இந்த கோமியம், இதெல்லாமே நம்ம தெளிப்போம் இல்லையா. சோ அதாவது வைரஸ் இன்ஃபெக்ஷன் இருந்தா கூட அது போயிடும், நோய் நொடி கூட வராது. அப்படி ஒரு இதுதான் அந்த எல்லாமே வந்து பசுவின் கிருமி நாசினி. எஸ், கிருமி நாசினி. சோ அதனால வந்து நம்ம பசுனுடைய ஒவ்வொரு இதுவுமே வந்து நன்மைக்கானது. பால், தயிர், வெண்ணெய் இல்லையா, நெய் எல்லாமே வந்து நம்ம வந்து பஞ்சகவியம் பண்றோம் நம்ம இல்லையா. சோ அதனால நம்ம அது ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் நம்ம யக்ஞங்கள் இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் கூட வீட்டுல நம்ம ஒரு நல்ல காரியம் செய்யறோம்னாக்கா கோமியத்தை ஃபர்ஸ்ட் தெளிப்போம் இல்லையா. அடுத்து நம்ம வீட்டு முன்னாடி சாணத்தை போட்டு பெருக்கி அழகான கோலங்கள் எல்லாம் நம்ம போடுவோம். இதெல்லாமே ஆஸ்பீஷியஸ் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நிகழ்த்து. ஒரு வீட்டுல பசுமாடு இருந்தா அதுவே வந்து ப்ரொடெக்ஷன். ஆக்சுவலி அந்த வீட்டுக்கு ஏதாவது ஒரு கெடுதல் என்று வந்தா அந்த பசுவின் மூலியமாகவே தெரிந்து விடுமாம் ஆக்சுவலி. சோ முதல்ல சில இடத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த ரொம்ப நாளா அவங்க அந்த வீட்டுல அந்த பசுமாடு இருந்திருந்தா அந்த வீட்டு எஜமானனுக்கு ஏதோ ஒரு ஆபத்து என்றால் அந்த ஆபத்தை வந்து அந்த பசுமாடே வாங்கி கொள்ளுமா. அப்படிப்பட்ட ஒரு ஐதீகம் எல்லாம் உண்டு என்று சொல்வார்கள். அப்படின்னா பசு வந்து தன்னை முழுமையாகவே தான் வாழக்கூடிய அந்த இல்லத்திற்கு வந்து தன்னை அர்ப்பணித்துக் கொள்கின்றது. சோ பசுமாடு எஸ். சோ அதனால முதல்ல இது வந்து நான் 2-3 இன்சிடென்ட்ஸ் கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். சோ எங்க அப்பா சைட்ல வந்து அவங்க வந்து ஒரு முறை இந்த சபரிமலைக்கு போகும் பொழுது அவங்க வீட்டுல பசுமாடு இருந்துதான். சோ அங்க என்னவோ நடக்க போகிறதுன்றது, அந்த வேலைக்காரன் மரணிக்க போகின்றான் என்பது தெரியாது. முதல்ல அந்த வீட்டுல பசுமாடு மரணித்தது, அதுக்கப்புறம் அந்த வேலைக்காரன் மரணித்தான் என்று சொல்லப்படுகின்றது. சோ அந்த மாதிரி தான் வந்து ஈவன் எங்க வீட்டுல கூட எங்க மாமனாருடைய இது கூட அப்படிதான் ஆனதுன்ட்டு எங்க மாமியார் சொன்னதை நான் ஒரு வாட்டி கேட்டிருக்கேன். சோ அவங்க எப்பவுமே பால் எல்லாமே வந்து இது பண்ணிதான் அவங்களுடைய ஜீவனங்களுமே நான் நிகழ்ந்து கொண்டிருந்த சிறு பிராயத்துல எங்களுடைய அதாவது மாமியார் வீட்டுல. சோ எங்க மாமனார் இறக்குறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடிதான் வந்து அந்த பசுமாடு வந்து இறந்தது அப்படின்னு ஒரு இதுவா சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த வீட்டுக்கு வரக்கூடிய ஆபத்தை வந்து அந்த ஆபத்தை முதலில் பசுமாடு மூலியமா தான் நமக்கு இண்டிகேஷன் வருமா. அதனால அதை நம்ம எப்பவுமே அதை பார்த்துக்கணும். சோ தன்னையே கொடுத்து அந்த குடும்பத்தை ரட்சிக்கணும்ன்ற அந்த அதாவது வாயில்லா ஜீவன் இல்லையா, அந்த வாயில்லா ஜீவனா இருந்தாலும் அதுக்கு அத்தனை கருணை. அத நம்ம அதிடமிருந்து வரக்கூடிய எல்லாத்தையுமே நாம வந்து உபயோகப்படுத்துறோம். சாணத்தை உபயோகப்படுத்துறோம், கோமியத்தை உபயோகப்படுத்துறோம் இல்லையா, பாலை வந்து வெவ்வேறு நிலைகள்ல இல்லையா, அது வந்து வெண்ணெயாகவும் தயிராகவும் மோராகவும் அடுத்து நெய்யாகவும் இத்தனை விதத்துல நம்ம வந்து புனிதமான யக்னத்துக்கு வந்து நெய் வந்து ஒரு மெட்டீரியல் இல்லையா. அது இல்லாம அதாவது பட்டர் ஆர் வெண்ணெய் அல்லது நெய் இதை நம்ம கண்டிப்பா உபயோகப்படுத்துறோம். சோ பசு வந்து இட்ஸ் அ கிரேட் அதாவது அனிமல். மனிதனை விட இன்னும் மேன்மையானதுதான் பசுன்னு நம்ம நினைக்கலாம். அதுக்கு பேச ஒன்றுதான் வராது. ஆனா அதனுடைய கருணை நம்ம மனிதர்களிடத்துல இருந்தா கூட போதும். அதுக்கு எவ்வளவு கருணை இருக்கோ அந்த அளவுக்கு கருணை இருந்தா நம்ம will be elevated a lot. Yeah. Yes, Padma Mataji, next வாசிங்க. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புனிதமான பக்தர்கள் மிகுந்த அன்புடனும் பிரியத்துடனும் கிருஷ்ணருக்கு எப்போதும் சேவை செய்கிறார்கள். ஏனெனில் அவர் முழுமுதற் கடவுள்.
ஒவ்வொரு உயிர்வாழியிலும் உறையும் பரமாத்மா. எனவே பகவானின் சேவையில் செலவிடப்படும் சிறு முயற்சியும் ஒருவருக்கு பரமான பெரு நன்மையை மாதாஜி இது வாசாச்சு எதை படிக்கிறாங்க? வாசாச்சு மாதாஜி. மாதாஜி மதர் யசோதா சாண்டட், மதர் யசோதா சாண்டட், அங்க இருந்து டிஃபரண்ட் நேம்ஸ். மாதாஜி இது இப்படியாக குழந்தை பாகங்கள் கிருஷ்ணரின் அதுல இருந்து வாசிக்கணும். காப்பாற்றும்படி அன்னை யசோதை. 79ஆம் பக்கம் 2வது பேரா. இப்படியாக குழந்தை கிருஷ்ணரின் உடலின் பாகங்களை கிருஷ்ணரின் உடலின் பாகங்களை காப்பாற்றும்படி அன்னை யசோதை விஷ்ணுவின் பல்வேறான நாமங்களை உச்சரித்து துதித்தாள். பல வகையான துராத்மாக்களும் பேய்களும் குழந்தைகளுக்கு தீங்கு செய்யாமல் பாதுகாப்பதில் யசோதை தீவிரமாய் இருந்தாள். அவையாவன தாக்கினிகள், யாதுதானிகள், கூஷ்மாண்டாக்கள், யட்சர்கள், ராட்சசர்கள், கொடரா, ரேவதி, ஜேஷ்டா, பூதனா, மாத்திருக்கர்கள், உன்மாடர்கள், இவை போன்ற மேலும் பல கொடிய ஆவிகள். இவை மக்களை தம் உண்மை இருப்பை மறக்கச் செய்து அவர்களின் பிராணவாயுவிற்கும் புலன்களுக்கும் தொல்லை விளைவிக்கின்றன. சில வேளைகளில் அவை சொப்பனங்களில் தோன்றி நிலைகுலைய செய்கின்றன. சில வேளைகளில் அவை முதிர்ந்த பெண்களாக வந்து குழந்தைகளின் ரத்தத்தை குடிக்கின்றன. ஆனால் இந்த தீய ஆவிகள் எல்லாம் கடவுளின் புனித நாமம் இசைப்படும் இடங்களில் இருக்க முடியாது. பசுவின் முக்கியத்துவத்தையும் விஷ்ணுவின் நாமங்களின் மகிமைகளையும் பற்றி வேத நூல்களில் கூறப்பட்டிருந்த செய்திகளில் யசோதைக்கு முழு நம்பிக்கை ஏற்பட்டிருந்தது. எனவே கிருஷ்ணரை காப்பாற்றும் பொருட்டு அவள் பசுக்களையும் விஷ்ணுவின் நாமங்களையும் தஞ்சமடைந்திருந்தாள். அவள் குழந்தையை காப்பாற்றுவதற்காக விஷ்ணுவின் எல்லா நாமங்களையும் ஜபித்தாள். சரித்திர காலத்தின் ஆரம்பத்திலிருந்தே பசுக்களை பராமரிப்பது மற்றும் விஷ்ணுவின் நாமங்களை ஜபிப்பது ஆகிய வேத ஆச்சாரங்களால் மக்கள் பயனடைந்திருக்கிறார்கள். இப்போதும் வேத முறைகளை கடைபிடிப்பவர்கள், குறிப்பாக கிரகஸ்தர்கள், குறைந்தபட்சம் 12 பசுக்களாவது வைத்திருக்கிறார்கள். வீட்டில் விஷ்ணுவின் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து வணங்குகிறார்கள். வயதில் முதிர்ந்த கோபியர்கள் கிருஷ்ணரிடம் தமக்கு இருந்த அபரிமிதமான அன்பின் காரணமாக அவரை காப்பாற்ற விரும்பினார்கள். ஆனால் அதற்கு தேவை இருக்கவில்லை. ஏனெனில் ஏற்கனவே அவர் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொண்டிருந்தார். முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணர் குழந்தையாக வந்து விளையாடி கொண்டிருந்தார் என்பதை அவர்கள் அறியார்கள். குழந்தையை காப்பாற்றுவதற்கான சடங்குகளை நிறைவேற்றிய பின்னர் அன்னை யசோதா குழந்தையை எடுத்து தானே பாலூட்டினாள். விஷ்ணு மந்திரத்தை உச்சரிப்பதால் குழந்தை பாதுகாப்பாக இருப்பான் என்ற நம்பிக்கை யசோதைக்கு ஏற்பட்டிருந்தது. அது சமயம் மதுராவுக்கு வரிப்பணம் செலுத்த சென்றிருந்த கோபாலர்கள் ஊருக்கு திரும்பிய போது பூதனாவின் மலை போன்ற உடல் விழுந்து கிடந்ததைக் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். வசுதேவர் எச்சரித்ததை நந்த மகாராஜா எண்ணி பார்த்தார். வசுதேவர் மாமுனிவராகவோ யோகியாகவோ இருக்க வேண்டும். இல்லாவிடில் பிருந்தாவனத்தின் தாம் இல்லாத போது நடக்கவிருந்ததை வசுதேவர் எப்படி முன்கூட்டியே கூறியிருக்க கூடும்? இவ்வாறு நந்த மகாராஜா எண்ணினார். பின்னர் விரஜவாசிகள் பூதனாவின் பெருவுடலை துண்டமிட்டு ஓரிடத்தில் குவித்து விறகு கட்டைகளை அடுக்கி அதற்கு தீ மூட்டினார்கள். பூதனாவின் உடல் எரிந்த போது அதிலிருந்து நறுமணம் வெளிப்பட்டது. அந்த நறுமணம் அவள் கிருஷ்ணரால் கொல்லப்பட்டதன் காரணமாக ஏற்பட்டது. அரைக்கு பூதனாவின் பாவங்களெல்லாம் கழுவப்பட்டு அவள் தெய்வீகமான உடலை பெற்றாள் என்பது இதன் பொருள். முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணர் எவ்வளவு நல்லவர் என்பது இதனால் தெரிய வருகிறது. கிருஷ்ணரை கொல்ல வந்த பூதனாவின் பாலை அவர் வாய் வைத்து உறிஞ்சியதால் அவள் உடனே புனிதமடைந்தது மட்டுமன்றி அவளது உடல் பரமான நன்மையையும் பெற்றது. சிறு குழந்தைகளை கொல்வதையே அவள் தொழிலாக கொண்டிருந்தாள். அவள் விரும்பியதெல்லாம் ரத்தம் மட்டுமே. கிருஷ்ணரிடம் அவள் பகைமை கொண்டிருந்தாலும் தனது பாலை அவருக்கு அவள் ஊட்டியதால் முக்தி அடைந்தாள். அப்படியானால் அவருக்கு தாய் தந்தையாக அமைந்து அன்புடன் சேவை செய்பவர்கள்
எப்படிப்பட்ட நலன்களை பெறலாம்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே. மேலும் வந்து யசோதா தாயார் வந்து விஷ்ணுவை நோக்கி அவருடைய பிரார்த்தனைகள், தன்னுடைய குழந்தைக்கு வந்து பாதுகாப்பு வேண்டும் என்பதற்காக அநேக நாமங்களை எல்லாம் சொல்லி, சோ நம்ம கூட வீட்டுல திருஷ்டி கழிக்கும் போது எதோ சொல்லி கூட வந்து திருஷ்டி கழிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த காலத்துல இத்தனை விதமான பிசாசுகள் பூதங்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்ககிட்ட இருந்து ரட்சணை செய்யணும்ன்றது பகவானுடைய புனித நாமங்களை எல்லாம் கொண்டு அவங்க வந்து பிரார்த்தனைகள் செய்கிறார்கள். சோ அந்த பிரார்த்தனைகள் எல்லாம் முடிந்த பிறகு குழந்தை கிருஷ்ணரை எடுத்து தன் மடியில் அமர்த்தி அவருக்கு வந்து பால் ஊட்டி வந்து அந்த சீராட்டுகின்ற அந்த செயல். she recited all the holy names இல்லையா, பகவானுடைய புனித நாமங்களை எல்லாம் சொல்றார். Vedic culture has taken advantage of keeping cows and chanting the holy name of Vishnu. அதனாலதான் வீட்டுல வந்து ஒரு பசுமாடு இருக்கணும் அப்படிங்கிறது வந்து சொல்றது அதுக்குதான். மங்களகரமான செயல்கள், மங்களகரமான சூழ்நிலை நம்ம வீட்டுல, அந்த என்விரான்மெண்ட் கூட நம்ம அப்படிதான் வச்சுக்கணும். ஸோ பர்சன்ஸ் வாஸ் ஸ்டில் ஃபாலோயிங் த வேதிக் வேஸ். இன்னும் கூட இந்த காலகட்டத்துல கூட நம்ம வில்லேஜ் சைட் எல்லாம் போகும்பொழுது இந்த ஒரு பிராமணரா இருக்கிறவங்க எல்லாமே இதை வச்சு இன்னைக்கு கூட வந்து பாதுகாக்கக்கூடிய சிச்சுவேஷன் உண்டு. ஸோ அதனால dozens of cows and keep deity worship of Vishnu is installed வீட்டுல. எங்க ஊர்கிட்ட ஒரு வேத விற்பனர் இருப்பாரு, அவருடைய எங்க வீட்லயே இருந்தது மாதாஜி. உங்க வீட்டுல நாங்கெல்லாம் சின்ன குழந்தையா இருந்தப்போ ஒரு மாடு மாடுகள் வச்சிருப்பாங்க மாதாஜி. அவங்க வந்து அந்த மாடுகளுக்கு ஒவ்வொரு பேர் வச்சிருப்பாங்க. அது மாடு கட்டுற இடம்னு கூட சொல்ல மாட்டாங்க. கோமாதாலாம் இருக்கு, அங்க செருப்பு போட்டுட்டு போகாதீங்க அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு அந்த மாடுகளுக்கு தினமும் அவ்வளோ பெரிய இடத்தையும் சாணி போட்டு கையால மெழுகுவாங்க மாதாஜி. அத சாணிய திக்கா இது பண்ணிட்டு கரைச்சிட்டு கையால. எங்க வீட்டுல நாங்கெல்லாம் குழந்தையா இருந்தப்ப ஒரு மாடு வச்சிருந்தோம் மாதாஜி. அதுக்கு வந்து ஒவ்வொருக்கும் ஒரு லேடி பேர் வச்சிருப்பாங்க. ஸ்டைலா இருக்கும் அந்த பேரெல்லாம். அந்த மாதிரி வச்சிருப்பாங்க நிறைய மாடுகள். அதுதான் அவங்களுக்கு அதோட பாகவதம் வேற. அவங்க பேரு லட்சுமி மாதாஜி. நாங்க வச்சு நானே கறந்துருக்கேன் மாடு. நரிப்பயிறு இது பருத்தி கொட்டையெல்லாம் அரைச்சி கொடுப்போம் மாதாஜி. எங்க வீட்டுல பால் கறந்து கண்ணுக்குட்டி பேர். ஓகே. அந்த மாதிரி வைக்கல் எடுத்துட்டு போய் நம்ம சோப்பு தேய்க்கிற மாதிரி சோப்பு. 40 years before. ஆமா, இப்பெல்லாம் நம்ம பார்க்க முடியாது யார் வீட்லயுமே. இப்பெல்லாம் கம்மிதான், ரொம்ப ரொம்ப கம்மி. கோசாலையில நேத்து போனோம் மாதாஜி. எங்க இதுல அத்தனை மாடு, வெரைட்டியா 4 வெரைட்டி. பனசாடி கோசாலை இஸ்கான்ல நிறைய மாடு. அது மாதிரி யசோத தாயார் வந்து விஷ்ணு மந்திரத்தை சொல்லதால பகவானுக்கு ப்ரொடெக்ஷன் வந்துருச்சு, கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ப்ரொடெக்ஷன் வந்ததுன்னு அப்படின்னு ஒரு மன நிறைவு. சோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஆன பிறகு மதுரால இருந்து திரும்பி வந்துட்டு இருந்தார் இல்லையா நந்த மகாராஜா மற்றும் அவருடைய அந்த ஆயர்கள் எல்லாமே வரி கட்டிட்டு வராங்க. சோ அங்க வரும்பொழுது அவ்வளவு பெரிய உடலை பார்த்து அவங்களுக்கு ஆச்சரியப்படுகிறார்கள். மேலும் இந்த போத்தனாவனுடைய உடலை என்ன பண்றாங்க, சில மரக்கட்டைகள் எல்லாம் போட்டு எரிக்கிறாங்க. அதுல இருந்து ஒரு நறுமணம் வருகின்றது. எதனால் அந்த நறுமணம் வருகின்றது? அதாவது பகவானால வருகின்றது அப்படிங்கறது வந்து ஜஸ்டிபிகேஷன் இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. எஸ், இந்த ஒரு பூதமா இருக்கக்கூடிய, ஒரு அரக்கியா இருக்கக்கூடிய எத்தனை குழந்தைகளை கொண்டிருப்பாள், அவளுடைய உணவே வந்து ரத்தம். அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கக்கூடியவளுக்கு வந்து பகவான் மோட்சத்தை வழங்கினார். அப்போ நம்மள மாதிரி பக்தர்களுக்கு எல்லாமே பகவான் எந்த அளவுக்கு நமக்கு நல்வழி காட்டுவார் அப்படிங்கிற அந்த மனசை வந்து நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதனால பகவான்கிட்ட நம்ம வந்து பக்தி கொள்றதுக்கான மார்க்கம் எதுவோ அதை நாம கண்டிப்பாக தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்ப அவருடைய தாய் தந்தையா இருக்கக்கூடியவங்களுக்கு அதை விட எவ்வளவு பெரிய மேன்மையான நிலை இருக்கணும் இல்லையா? சோ அதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். முடிஞ்சிரும் நினைக்கிறேன். எஸ் எஸ். இப்ப வந்து பி விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. பி விஜயகுமாரி மாதாஜி. சரி, பார்த்தசாரதி பிரபு உங்ககிட்ட இருக்குங்களா? வாசிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. எல்லாருமே யார்கிட்ட இருக்கு? ஜெயந்தி மாதாஜி வச்சாச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி வாசிக்கிட்டீங்களா? நீங்க வாசிங்க பிரபு. இருக்கிறது இந்த 3 பேராகிராஃப் தான், முழுசா வாசிச்சிருக்கேன். புனிதமான பக்தர்கள் மிகுந்த அன்புடனும்
பிரியத்துடனும் கிருஷ்ணருக்கு எப்போது சேவை செய்கிறார்கள். ஏனெனில் அவர் முழுமுதற் கடவுள், ஒவ்வொரு உயிர் வாழிலும் உரையும் பரமாத்மா. எனவே பகவானின் சேவையில் செலவிடப்படும் சிறு முயற்சியும் ஒருவருக்கு பரமான பெரும் நன்மையை பெற்று தரும் என்று முடிவுக்கு நாம் வருகிறோம். பகவத்கீதையில் இது விளக்கப்பட்டுள்ளது. சொல்பம் அப்பியஸ்ய தர்மஸ்ய மகதோ வயாத். புரிந்தோ தெரியாமலோ கிருஷ்ணருக்கு ஆற்றப்படும் சிறு சேவையும் மிக உயர்ந்த நன்மையை தருகிறது. கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டாற்றுவதன் மகிமை அவ்வளவு உயர்ந்தது. ஒரு மரத்தின் இலைகளையும் மலர்களையும் பறித்து கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்து வணங்கினால் அம்மரத்தில் அடையப்பட்டிருக்கும் உயிராத்மாவும் நன்மை அடைகிறது. மலர்களும் பழங்களும் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்படும் போது அவற்றை தாங்கியிருந்த மரமும் நன்மை பெறுகிறது. இவ்வாறு அர்ச்சனை முறையால் எல்லாரும் பயன்பெறுகிறார்கள். பிரம்மனும் சிவனும் கிருஷ்ணரை வழிபடும் போது அவர் குழந்தையாக மடியில் விளையாடும் பாக்கியத்தை பூதனா பெற்றார். மகா முனிவர்களும் பக்தர்களும் வணங்கும் பாதார விந்தங்களை பூதனாவின் உடலில் பட்டது. மக்கள் கிருஷ்ணரை வழிபட்டு அவருக்கு உணவு நிவேதனம் செய்கிறார்கள். ஆனால் பூதனாவின் உடலிலிருந்து கிருஷ்ணர் பாலை தாமே உருகி குடித்தார். பகைமை நிலையிலிருந்து ஏதோ ஒன்றை கிருஷ்ணருக்கு அளித்த பூதனா இவ்வளவு உயர்ந்த நலனை பெற்றாள் என்பதால் அன்புடனும் பிரியத்துடனும் கிருஷ்ணரை வழிபடுவதால் ஏற்படும் நன்மையை எப்படி அளந்து கூற முடியும்? வேற எந்த காரணத்திற்காக இல்லை என்றாலும் எவ்வளவு பெரிய நன்மை கிடைக்கிறது என்பதற்காகவாவது கிருஷ்ணரை வழிபட வேண்டும். பூதனா ஒரு துராத்மாவாக இருந்தாலும் முழுமுதற் கடவுளின் தாய்க்குரிய உயர்வை பெற்றது. கிருஷ்ணருக்கு பாலூட்டிய பசுக்களும் கோபியரும் இது போலவே உயர்ந்த நிலையை எய்தினார்கள் என்பது திண்ணம். பௌதிக நலன்கள் முதல் முக்தி வரை எல்லா நன்மைகளையும் கிருஷ்ணர் வழங்க வல்லவர். பூதனாவின் உடலில் பாலை கிருஷ்ணர் நீண்ட நேரம் உறிஞ்சியதால் அவள் முக்தியை பெற்றாள் என்பதில் எவ்வித ஐயமும் இருக்க முடியாது. அப்படி இருக்க கிருஷ்ணரிடம் அளவற்ற அன்பை செலுத்திய கோபியர் முக்தி நிலையை அடைந்தார்கள் என்பதில் சந்தேகம் என்ன? பிருந்தாவனத்தில் அன்புடனும் பிரியத்துடனும் கிருஷ்ணருக்கு சேவை செய்த கோபியரும் கோபாலர்களும் பசுக்களும் ஜட இருப்பின் துயர நிலையிலிருந்து விடுபட்டு முக்தி அடைந்தார்கள் என்பதில் எல்லளவு சந்தேகமில்லை. பூதனாவின் உடல் எரியும் போது வெளிப்பட்ட நறுமணத்தை நுகர்ந்த விருந்தாவனவாசிகள் இந்த நறுமணம் எங்கிருந்து வருகிறது என்று ஒருவர் கேட்டுக்கொண்டார்கள். இவ்வாறு பேசிக்கொண்ட போது நறுமணம் எரியும் பூதனாவின் உடலிலிருந்து வந்தது என்பதை அறிந்தார்கள். கிருஷ்ணரிடம் மிகுந்த வாஞ்சை கொண்டிருந்த அம்மக்கள் அவர் பூதனாவெனும் அரக்கியை கொன்றார் என்பதை அறிந்த போது அவரை மனமாற வாழ்த்தினார்கள். பூதனாவை எரிந்த பின் நந்த மகாராஜா வீட்டிற்கு வந்து குழந்தையை கிருஷ்ணரை தம் மடியில் எடுத்து வைத்துக் கொண்டு உச்சி முகர்ந்தார். நடக்கவிருந்த பெரும் விபத்திலிருந்து குழந்தை தப்பியதை எண்ணி அவர் மிகுந்த திருப்தி அடைந்தார். கிருஷ்ணர் பூதனாவை கொன்றதை பற்றி வர்ணனை கேட்பவர்கள் எல்லா நலன்களையும் பெறுவார்கள் என்று ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமி ஆசீர்வதித்துள்ளார். அவர்கள் நிச்சயமாக கோவிந்தனின் அருளை பெறுவார்கள். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலின் 6வது அத்தியாயமான பூதனாவதம் இவ்வாறு நிறைவேறுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்பவும் அவர் பகவான் அப்படிங்கறது அவங்களுக்கு எல்லாம் தெரியவே இல்லையா மத்தாஜி? கண்டிப்பா இல்ல. கண்டிப்பா நம்ம இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல யாராவது கடவுளாக அவதாரம் எடுத்து வந்தா நம்ம அவங்கள நம்பிடுவோமா? அப்படி அதே மாதிரியான நிலையில தான் அந்த காலத்திலயும் இருந்திருப்பாங்க இல்லையா? ஆனா இந்த அளவுக்கு நம்மள அளவுக்கு மிக வர்ஸ்டான இந்த கலிகாலத்துல இருக்கிற மாதிரி இருக்காது. அப்ப அந்த காலம் நம்மளை விட எவ்வளவு பரவாயில்லையா தான் இருந்திருக்கும் இல்லையா? இப்ப நாமளே பிறந்து இருந்த காலகட்டமே வேற மாதிரி இருந்தது. இப்போ ஒரு 40-50 வருஷத்துக்கே எவ்வளவு மாற்றங்கள் இல்லையா? அந்த 10-50 இயர்ஸ் பிஃபோர் இருந்த காலம் அதுவே பொன்னான காலம் என்று சொல்லலாம். அதுவே பொன்னான காலம். இப்ப 50 ஆண்டுகளுக்கு முன்ன இருந்த காலம் பொன்னான காலம் தான். நான் திரும்பி பார்க்கும் பொழுது ஊருக்கு செல்லும் பொழுது எனக்கு அந்த ஃபீலிங் வருது ஆக்சுவலி. நாம மாறல, அங்க இருக்கவங்க எல்லாரும் மாறிட்டாங்களேன்ற ஒரு ஃபீலிங் வருது. இல்ல நாம தான் இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசுல இருக்கிறோமான்ற ஒரு ஃபீலிங்கும்
ஒரு புறம் வருது இல்லையா? சோ அவங்கெல்லாம் நிலைமை இப்படிதான் இருக்கு, சோ அவங்களுடைய நிலையை நம்ம அப்படியே ஏத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தை தான் நம்ம வளர்த்துக்கணுமே ஒழிய அவங்க மாறிட்டாங்களே எப்படின்னு நம்ம வந்து கேட்கவே முடியாது. ஸோ தட்ஸ் ஹவ் சோ மச் மணி மைண்டட் இல்லையா? ஸோ செல்ஃபிஷ்னஸ், சுயநலம், பொதுநலமே கிடையாது. அப்படிப்பட்ட காலகட்டங்கள் இப்போ ஒரு பைசாக்கும் கணக்கு இறக்கம்ங்கிறதே இல்ல மாதாஜி. நோ கருணை மாதாஜி. இப்ப அபார்ட்மெண்ட்ல குடியிருக்கிறவங்க எங்க மாதாஜி கால நேரத்துல தண்ணி எல்லாம் தெளிச்சு கோலம் போடுறாங்க? அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. இப்ப எங்க வீடுகள் இந்த பக்கம் எல்லாம் வந்து பாருங்க மாதாஜி, அவ்வளவு பெரிய முத்தம் இந்த வாசல் இருக்கும். அத பெருக்கலைன்னா ஏன் பெருக்க முடியலையா அப்படின்னு வீட்டுல இருக்கிறவங்க கேள்வி கேட்பாங்க. அவ்வளவு பெரிய வாசல் எங்க வாசல். இந்த கிட்டத்தட்ட அவ்வளவு 15 minutes ஆகும் அத பெருக்கி. அத சாணிக்கு பஞ்சமே கிடையாது. நிறைய மாடுகள் வரும். கிரேட் மாதாஜி, தென் யூ ஆர் பிளெஸ்ட் ஆல்வேஸ். இன்னைக்கு அந்த மாதிரி பெங்களூர்ல எல்லாம் சாணம் கிடைக்கிறான்றது, அதாவது நல்ல சாணமே கிடைக்காதீங்க. இங்க எப்படின்னா எருமை சாணம் தான் கிடைக்கும். இல்ல இங்க பசுமாட்டு சாணம் கிடைச்சா கூட அந்த பசுமாடை வந்து வீட்டுல வச்சு வளர்க்கறதே கிடையாது. ரோட்ல திரியறது மாதாஜி, ரோட்ல திரியறது, பிளாஸ்டிக் பேப்பர்ல காய் வேஸ்ட் எல்லாம் அதுக்குதான் போடுறாங்க. விஷ்ணு கோவில்ல போய் பார்த்து வாங்கிட்டு வரணும். காலையில சாணம் அந்த காலத்துல எங்க வீட்டுல இருந்தப்ப பருத்தி கொட்டை நரிப்பயிருன்னு எங்க அப்பா வாங்கிட்டு வருவார் மாதாஜி. ஊற வச்சு அதை அரைச்சி அதை கொடுப்போம், அந்த மாட்டுக்கு கொடுப்போம் மாதாஜி. சாயந்தரம் வெறும் புண்ணாக்கு எல்லாம் போடுவாரு எங்க அப்பா. 2 நேரமும் இங்க செய்யணும். அதனால அந்த காலகட்டம் மாதிரி இப்ப கிடையாது நமக்கு இல்லையா? அதனால பக்தி தொண்டுல நாம ஈடுபடும் போது கொஞ்சமா நாம திருத்தொண்டு, இத்தனைக்கும் பூத்தனா வந்து பகவானை வந்து அதாவது கொல்லணும்னு நினைச்சுதான் வந்தா. ஆனா அவளை குழந்தைக்கு வந்து பால் கொடுத்து அப்படி கொல்லணும்னு நினைச்சா. அவ தாய் என்ற ரூபத்திலிருந்து கொல்லணும்னு, அந்த ரூபத்திற்கு வந்து பகவான் வந்து அவளுக்கு மோட்சமே கொடுத்தார் இல்லையா? சோ பகவான் வந்து நாம் எத்தனை காரியங்கள் செஞ்சிருக்கோம், எந்த விதத்துல செஞ்சிருக்கோம், அதுல எங்கேயாவது நமக்கு நன்மை வழங்கக்கூடியதாக இருக்கின்றதான்னு தேடி பார்த்து நமக்கு கொடுப்பார். அவள் விருப்பப்படியே அவளுக்கு நடத்தினார் மாதாஜி இல்லையா? சொல்பம் அபியஸ்ய தர்மஸ்ய திராயத்தே மகதோ பயாத். அவ்வாறு நாம சிறியதாக செய்யக்கூடிய நற்காரியம் நமக்கு பிற்காலத்துல பெரிய ஆபத்துல இருந்து நமக்கு ரட்சணை என்பது உண்டு. அதனால பகவானுக்கு செய்யக்கூடிய திருத்தொண்டு அது சிறியதாக இருந்தாலும் அது என்றைக்குமே மேன்மையானது என்பதை நாம கருத வேண்டும். அதனால பூதனாவுக்கே அவ்வளவு மோசமானவளுக்கு இப்படி ஒரு நிலை இல்லையா? நம்ம அந்த மம நிவேதன சுனூல கூட நமக்கு இந்த இடத்துல வரும் கடைசியில பாத்தீங்கன்னாக்கா, அந்த அசுரர்களுக்கு கூட விடுதலை கொடுப்பாங்க. அப்ப நமக்கு கண்டிப்பா பகவான் செய்ய மாட்டாரா அப்படின்ற ஒரு இது இருக்காதா? பக்தி செய்யறவங்களுக்கே பகவான் கொடுக்காம வேற எப்படி போயிடுவார்? சோ ரொம்ப அசுரத்தன்மை இருக்கிறவங்களுக்கு கூட அந்த அத்தகைய ஒரு நிலை வந்து கொடுக்கும் பொழுது பகவான் வந்து மோட்சத்தையே கொடுக்கிறார். சோ அப்ப நம்ம எல்லாம் பக்தி தொண்டுல போனா பகவான் நம்மள ரட்சிக்க மாட்டாரா இல்லையா? சோ அந்த கொஸ்டின் நம்ம மனசுக்குள்ள வரும். நம்ம அவர்கிட்ட நம்பிக்கையோடையும் அன்போடமும் இல்லையா நம்ம வந்து பகவான்கிட்ட வந்து கண்டிப்பாக வந்து திருத்தொண்டு புரிய வேண்டும், அன்பு பாராட்ட வேண்டும். இப்போ ஒரு பகவானுக்கு நைவேத்தியம் படைக்கிறோம். சோ நைவேத்தியத்தை பார்த்துதான் செய்யணும். இப்ப நம்ம சின்ன குழந்தையா இருக்குன்னா அந்த குழந்தைக்கு என்ன பண்ணுவோம், அந்த குழந்தைக்கு இது சாப்பிட்டா அது ஜீரணம் ஆகுமா இல்லையா அப்படின்லாம் யோசிச்சுதான் ஒரு தாய் வந்து செய்வா. அப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவத்தோட இருந்து நம்ம பகவானுக்கு பார்த்து செய்யணும். அப்போ அதுல என்ன ஆகும்னா நம்ம மனசு ஈடுபாடு வரும், அங்கே பிரேமை என்பது குடிக்கொள்ளும் இல்லையா? எதையுமே ஃபர்ஸ்ட் செய்தா பகவானுக்கு நைவேத்தியமா வச்சிடணும்பா, அதுதான் முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அத்தகைய மனசு நமக்கு வந்ததுனாலே பகவானும் அந்த பாவத்தை தான் நம்ம கிட்ட பாப்பார். நாம் என்ன செய்திருக்கோம் அப்படிங்கிறது வந்து செகண்டரி. அதை நல்ல விதத்துல செய்திருக்கிறோமா, நமக்கு எவ்வளவு வருமோ அவ்வளவுதான் நம்மளால செய்ய முடியும் இல்லையா? செய்திருக்கக்கூடிய உணவனுடைய சுவையை பகவான் பார்க்க மாட்டார், நம்ம செய்யக்கூடிய அந்த பாவம் இல்லையா? எவ்வாறு நாம அந்த திருத்தொண்டு புரிகிறதுல நம்முடைய பாவத்தை, நம்ம மனதை எவ்வாறு ஈடுபடுத்துகின்றோம், அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதனால பக்தி வந்து நிறைய நேரம் உட்காந்து பக்தி செய்யணும்னு அவசியம் கிடையாது. பக்தி இப்படிதான் வந்து நம்ம வந்து பண்ணிக்கணும்னு கிடையாது. பக்தி என்பது நம்ம மனசை வந்து தூய்மைப்படுத்தி அவர்பால் வந்து நாம வந்து முழுமையாக நம்முடைய மனதை லயித்து அன்பு கொண்டு நாம செலுத்த வேண்டும். சோ அப்ப பார்த்து செய்யும் பொழுது நம்ம குழந்தைக்கு நம்ம பார்த்து செய்யறது இல்லையா?
அப்படிதான் அவரும் நமக்கு குழந்தை, இல்லை நம்முடைய தந்தை, அப்படி எந்த ரிலேஷன்ஷிப்ல நாம போறோம், இல்ல அவருக்கு நான் வந்து தாசன் தாசி அப்படிங்கிற ஒரு நிலையில போகிறது, இல்ல பகவான் என்னுடைய நண்பன் அப்படிங்கிற, இல்லைன்னா நாயிகா பாவம், அது அவரவர்களுடைய விருப்பம். எந்த இதுல வந்து எடுத்துட்டு போகிறது வந்து ஒரு பக்தனுடைய இது, அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய சுதந்திரம் அது. சோ ஆனா பகவானுக்கு நாம நித்திய தொண்டு புரியறதுதான் வந்து மிக மிக மேன்மையான செயல். ஆல்தோ பூதனா வாஸ் அன் ஈவில் ஸ்பிரிட் இல்லையா, பட் ஷி கெயின்ட் எலிவேஷன். ஏன்னா தாய் என்ற ஸ்தானத்தை ஏற்று வந்ததால் அந்த பாத்திரத்திற்கு வந்து பகவான் வந்து மதிப்பளித்து தாய்க்கு கொடுத்த அந்த நிலையை வந்து அவருக்கு ஒரு, அதாவது செவிலி தாய்க்கு கொடுத்தார். ஆனால் அவளும் வந்து மோட்சம் அடைந்தாள். சோ இததான் நம்ம வந்து அங்க இருந்த பசு, அதாவது கோபாலகர்கள், கோபர்கள் இல்லையா, மற்றும் பசுக்கள் எல்லாமே வந்து பகவானிடத்தில் வந்து அன்பு கொண்டதுதான். அவை எல்லாமே வந்து மோட்சமடைந்து பகவானுடைய திருதாட்டை வந்து சேர்ந்ததுதான். சோ பூதனா இறந்த பிறகு அந்த அந்த அக்னியை வந்து போடுறாங்க இல்லையா, அதை எரிக்கணும்ன்ற போது அதுல அந்த நறுமணம் வந்ததே வந்து அங்கே எங்கிருந்து வந்ததுன்னு பார்க்கும்பொழுது அவருடைய உடலிலிருந்து தான் வருகின்றது என்பது பார்க்கும் பொழுது ஆச்சரியப்படுகிறார்கள். அது சோ தட் they were fond of கிருஷ்ணா இல்லையா, பிகாஸ் குழந்தை கிருஷ்ணராக இருப்பவர் வந்து அத்தனை பெரிய அதாவது அந்த டீமனை வந்து கொல்னதை வந்து ஆச்சரியமாக அவர்களுக்கு, மேலும் அந்த குழந்தை கிருஷ்ணர் இடத்துல வாஞ்சையா இருக்கக்கூடிய அந்த அன்பை வந்து அவர்கள் பொழிகிறார்கள். ஆஃப்டர் பர்னிங் த பூத்தனா, நந்த மகாராஜா கேம் ஹோம் அண்ட் டுக், அதாவது உச்சி முகருகே ஆத்ம குழந்தையை வந்து இல்லையா. சோ இன் திஸ் வே he was quite satisfied that his child is protected, saved from that great calamity இல்லையா. சுகதேவ கோஸ்வாமி என்ன சொல்றார், இந்த உரையாடலை யார் ஒருவர் வந்து அதாவது ஸ்ரத்தையோட கேட்கிறாங்களோ அவங்க பகவானுடைய கருணைக்கு வந்து பாத்திரமாகிறார்கள். பகவானுடைய அருள் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக surely they will attain the favor of கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறார் இந்த பூத்தனா வதம் எனக்கூடிய இந்த அத்தியாயம். ஓகே, நாமும் இதோட இன்றைக்கு நிறைவு செய்யலாம். வாஞ்ச கல்பதாருபியஷ கிருப சிந்துபியேவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமச்சரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா